அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு 3 செடி கண்டிப்பாக வைங்க. உங்கள் உடம்புக்கு நல்லது. சளி இருமல் வந்தால் இந்த 3 செடியை பண்ணலாம். ஃபஸ்ட்டு இது கற்பூரவள்ளி, அடுத்து துளசி செடி, ஏன்னா தூதுவாழை. இது நார்மலாக டீ குடிக்கிறப்ப 3 இலையும் போட்டு குடிச்சிங்கன்னா உங்களுக்கு சளி இருமல் எந்த பிரச்சனையும் வராது. நல்லா வளங்க வீட்டுக்குள்ள. கண்டிப்பாக 3 செடி கண்டிப்பாக இருக்கணும். துளசி, தூதுவாழை, கற்பூரவள்ளி. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.